கூடாக எங்களோடு இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருந்தாலும் தேவன் எங்களுடைய சூழ்நிலைகளை மாற்ற அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த நேரத்திலே அவருடைய வார்த்தை கூடாக நாங்கள் கடந்து செல்ல முன்பதாக நாங்கள் இருக்கிற இடங்களிலே நாங்கள் கண்களை மூடி ஆண்டவர் இந்த நாளிலே எங்களோடு பேசும்படியாக எங்களுடைய இருதயங்களை ஆயத்தம் செய்யும்படியாக இந்த நேரத்திலே நாங்கள் ஜெபம் செய்வோம். அன்பான ஆண்டவரே, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். பிதாவே, இந்த அருமையான நாளிலும் உங்களுடைய திருவசனத்தை உங்களுடைய கரங்களுக்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். உங்களுடைய வார்த்தை எங்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது, எங்களை பலனடைய செய்கிறது. இந்த நேரத்திலே ஆண்டவரே அப்பா, உங்களுடைய வார்த்தை கொண்டு அப்பா இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருடைய நாளிலே அப்பா நீங்கள் எதை பேசுவதற்கு சித்தம் கொண்டு இருக்கிறீர்களோ அந்த காரியங்களை நீங்கள் பேசும்படியாக, எங்களை நீங்கள் பலனடைய செய்யும்படியாக, நீங்கள் தொடர்ந்து எங்களை வழி நடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். தேங்க்யூ டீம். இம்மாட்டும் நல்ல ஒரு ஆராதனை கூடாக நாங்கள் வழி நடத்தப்பட்டோம். இந்த நேரத்திலே நாங்கள் ஆண்டவருடைய வசனத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். එසකියල් 37 වෙනි පරිච්ඡේදයේ අද දවසේ මම ඔබේ අවධානයට යොමු කරන්න කැමතියි. எசேக்கியேல் 37 அதிகாரத்தை இன்றைய நாளிலே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். එසකියල් 37 වෙනි පරිච්ඡේදයේ අපි හැමෝටම ෆැමිලිය ඒ වගේම හොඳට අහලා පුරුදු විවිධ දේශනාවල් අහලා තියෙනවා මේ එසකියල් 37 වෙනි පරිච්ඡේදයේ. இந்த எசேக்கியேல் 37 அதிகாரமானது நாங்கள் அனைவரும் மிகவும் நன்றாக அறிந்த ஒரு அதிகாரமாக இருக்கின்றது. இந்த அதிகாரத்தினாலே நாங்கள் பல பிரசங்கங்களை பல தடவைகள் நாங்கள் கேட்டிருப்போம். එසකියල් 37 වෙනි පරිච්ඡේදයේ ප්‍රොෆෙටික් විෂන් එකක් දෙවියන් වහන්සේ එසකියල්ට ලබා දෙනවා. இந்த அதிகாரத்திலே ஆண்டவர் எசேக்கியேலுக்கு ஒரு தரிசனத்தினூடாக கதைக்கின்றார். ඊශ්‍රායෙල් ජනතාව ගැන දෙවියන් වහන්සේ ලබා දුණු දර්ශනයක් මේ ස්ථානයේ සඳහන් වෙනවා. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து எசேக்கியேலுக்கு தரிசனமாக ஆண்டவர் கூறுகின்றார். අපි මේ වෙලාවේදී කියවමු එසකියල් 37 වෙනි පරිච්ඡේදයේ 11 වෙනි පදයේ සිට 14 වෙනි පදයේ දක්වා. இந்த நேரத்திலே நாங்கள் எசேக்கியேல் 37 அதிகாரம் 11ஆம் வசனம் தொடக்கம் 14வது வசனம் வரை நாங்கள் வாசிப்போம். அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே. இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள். ஆகையால் நீ தீர்க்கதரிசனம் உரைத்து அவர்களோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ என் ஜனங்களே, நான் உங்களை பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்துக்கு வரவும் பண்ணுவேன். என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்பட பண்ணும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். දෙවියන් වහන්සේ ඊශ්‍රායෙල් සෙනඟගේ ජීවිතේ මොකද්ද කරන්න යන්නේ කියන එක ගැන පැහැදිලි කරනවා මේ ස්ථානයේ. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் என்ன காரியத்தை செய்ய போகிறார் என்பதை உரைக்கிறார். මේ ඊශ්‍රායෙල් සෙනඟ වහල් භාවයෙන් සිටියා. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். ඔවුන්ට දෙවියන් වහන්සේ ඔවුන්ව තෝරගෙන ඉතාමත් යහපත් ජීවිතයක් ඔවුන්ට ලබා දුන්නා. இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் தெரிந்து கொண்டு மிகவும் ஒரு அழகான வாழ்க்கை அவர்களுக்கு ඔවුන්ට கொடுத்திருந்தார். යහපත් අනාගතයක් දුන්නා. அவர்களுக்கு மிகவும் நன்றான ஒரு எதிர்காலத்தை கொடுத்திருந்தார். නමුත් මේ ඊශ්‍රායෙල් සෙනඟ දෙවියන් වහන්සේට විරුද්ධව කීකරුණා. ஆனாலும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எந்த நேரமும் தேவனுக்கு விரோதமாக இருந்தார்கள். දෙවියන් වහන්සේට අකීකරු වෙලා ඒගොල්ලෝ රූප නමස්කාරයට තමන්ගේ ජීවිත කැප කළා. அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போய் எந்த நேரமும் அவர்கள் விக்கிர ஆராதனையில் ஈடுபட்டார்கள். මේ අකීකරුකම මේ disobedient එක ඊශ්‍රායෙල් සෙනඟ අතර දෙවියන් වහන්සේ සමග distance එකක් ඇති කළා. இந்த கீழ்ப்படியாமை இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தேவனுக்கும் இடையிலான ஒரு இடைவெளியை ஏற்படுத்தியது. මේ distance එක දෙවියන් වහන්සේ සමග ඔවුන්ට ඇති වෙච්ච මේ distance එක ඔවුන්ගේ ජීවිතේ වියලිභාවයක් ඇති කරා. தேவனுக்கும்
அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட இந்த இடைவெளியானது அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு உலர்ந்த தன்மையை මේ ஏற்படுத்தியது. ඊශ්‍රායල් සෙනඟ ජාතියක් වශයෙන් වැටී ගියා. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் விழுந்து போயிருந்தார்கள். ශාරීරික වශයෙන් அவர்கள் சரீர ඒ ரீதியாக වගේම ආත්මික වශයෙන් அதே போல் ஆவிக்குரிய මේ ரீதியாக ඊශ්‍රායල් සෙනඟ පරාජිත භාවයට පත් වුණා. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தோல்வி அடைந்தவர்களாக காணப்பட்டார்கள். අපි කියවපු කොටස සඳහන් වෙනවා நாங்கள் வாசித்த பகுதியிலே මේ கூறப்பட்டுள்ளது ඊශ්‍රායල් සෙනඟ ඉටියේ ඉම්පොසිබල් සිටුේෂන් එකක. இந்த சாத்தியமற்ற ஒரு சூழ்நிலையில் தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்து අපි කියවපු கொண்டிருந்தார்கள். කොටස කාරණා තුනක් ඔවුන් ප්‍රකාශ කරනවා. நாங்கள் வாசித்த பகுதியிலே 3 காரணங்களை அங்கு கூறப்படுகின்றது. ඔවුන් ප්‍රකාශ කරනවා අපේ ඇට වියලී ගොස්. எங்களுடைய எலும்புகள் உலர்ந்து போயிற்று. our bones are dry. எங்களுடைய எலும்புகள் உலர்ந்து போயிற்று. our hope is lost. எங்களுடைய எதிர்பார்ப்புகள் அற்று ඒ කියන්නේ போயிற்று. බලාපොරොත්තු නැති වී ගොස්. our selves are cut off කියලා. நாங்கள் அறுப்புண்டு போய் இருக்கிறோம் என்று සහමුලින්ම கூறுகிறார்கள். සිඳ දමනු ලැබුණා වූ තත්වයක් මත මේ ඊශ්‍රායල් සෙනඟ සිටියා. எந்த விதமான எதிர்பார்ப்பும் அற்ற நிலையில் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறார்கள். මොවුන්ගේ තත්වයේ ඉතාමත් අමාරු ක්‍රිටිකල් සිටුේෂන් එකක තමයි මේ ඊශ්‍රායල් සෙනඟ මේ වෙනකොට සිටියේ. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் அவர்கள் මේ காணப்பட்டார்கள். ඊශ්‍රායල් සෙනඟ එදා සිටියා වූ තත්වයක් වගේම අද දවසේ ඔබයි මමයි සිටිනවද තත්වයක් තුල? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அன்று காணப்பட்ட அதே சூழ்நிலையில் அதே சந்தர்ப்பத்தில் இன்று நானும் நீங்களும் අද காணப்படுகிறோம். දවසේ මම ඔබගෙන් ප්‍රශ්නයක් අහන්න කැමතියි. இன்றைய நாளில் நான் உங்களிடத்தில் ஒரு கேள்வியை கேட்க போகிறேன். මගේ දේශනාවට මම ඒක තමයි දීලා තියෙන මාතෘකාව. என்னுடைய பிரசங்கத்துக்கு நான் கொடுக்கப்பட்டிருக்கும் தலையங்கம் அதுதான். Are you in a dry bone valley? நீங்கள் உலர்ந்த பள்ளத்தாக்கிலே இருக்கிறீர்களா? වියලි ඇටවලින් පිරුණු මිටියාවතකද ඔබ සිටින්නේ? நீங்கள் உலர்ந்த பள்ளத்தாக்கின் மத்தியிலா இருக்கிறீர்கள்? නැවත වතාවක් මම මේ ප්‍රශ්නේ ඔබෙන් අහන්න කැමතියි. மீண்டும் அந்த கேள்வியை நான் உங்களிடத்தில் கேட்க වියලි விரும்புகிறேன். ඇටවලින් පිරුණා වූ මිටියාවතකද ඔබ සිටින්නේ? உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் மத்தியிலா நீங்கள் අද இருக்கிறீர்கள்? දවසේ ඔබ සිටින්නා වූ සමභූමිය කොයි වගේ එකක්ද? இன்று நீங்கள் இருக்கும் பள்ளத்தாக்கு எப்படியானது? අද මේ පැන්ඩමික් කාලයේ බොහෝ මිනිසුන්ගේ ජීවිතවලට විශාල බලපෑම් ඇති කරලා තිබෙනවා. இன்றைய காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையானது பலருடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. මිනිසුන්ගේ රැකියාවන් අහිමි වෙලා மனிதர்களுடைய தொழில்கள் Business இல்லாமல் කඩා போயிருக்கிறது. වැටිලා. அவர்களுடைய வியாபாரங்கள் அற்று போயிருக்கிறது. මිනිසුන්ගේ ලයිෆ් ස්ටයිල් වෙනස් වෙලා තිබෙනවා. மனிதர்களுடைய வாழ்க்கை முறையானது மாற்றப்பட்டுள்ளது. දරුවන්ගේ අධ්‍යාපනය කඩා වැටිලා තිබෙනවා. பிள்ளைகளுடைய படிப்புகள் எல்லாம் வீழ்ச்சி අද அடைந்திருக்கின்றது. පේරන්ට්ස්ලා ගොඩක් ડિප්‍රෙෂන් තත්ත්වයේ සිටිනවා. ஏனென்றால் இன்று பெற்றோர்கள் மிகவும் ஒரு மன அழுத்தத்துக்குள்ளான අද நிலையில் අද காணப்படுகிறார்கள். බොහෝ අයට තමන්ගේ අනාගතයේ ප්‍රශ්නයක්. இன்று அநேகருக்கு தங்களுடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு பிரச்சனை கேள்விக்குறியாக මේ இருக்கிறது. රටේ ජීවත් වෙන එක ප්‍රශ්නයක්. இந்த நாட்டிலே வாழ்வது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. අද දවසේ ඔබ සිතනවාද මගේ ජීවිතේ සියල්ල අවසන්? இன்றைய நாளில் நீங்கள் நினைக்கிறீர்களா என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே நடந்து එදා முடிந்தது? ඊශ්‍රායල් සෙනඟ හිතුවා මෙතනින් යාට අපිට ජීවිතයක් නැහැ. அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் நினைத்தார்கள் இதற்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லை, ஒரு මෙතනින් வாழ்க்கை යාට අපිට இல்லை. බලාපොරොත්තුවක් නැහැ. எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. අද ඔබ ගමන් කරන තත්වය කොයි වගේද? நீங்கள் இருக்கும் சூழ்நிலை எதுவாக අද இருக்கின்றது? දවසේ ඔබ සිටින්නා වූ මේ මිටියාවත තුල මේ සමභූමිය තුල ඔබට මොනවද පෙනෙන්නේ? நீங்கள் இருக்கும் இந்த சூழ்நிலையிலும் இந்த பள்ளத்தாக்கிலும் உங்களுக்கு என்ன தோன்றுகின்றது? මේ සමභූමිය තුල ඔබ දකින්නේ පරාජයද? இந்த பள்ளத்தாக்கில நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன யோசிக்கிறீர்கள்? நான் தோல்வி அடைந்து விட்டேனா? එහෙම නැත්නම් වේදනාවද ඔබ අත්දකින්නේ? அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் வேதனையை தான் அனுபவித்துக் එහෙම නැත්නම් கொண்டிருக்கிறீர்களா? කනස්සල්ල මරණය ඔබ අත්දකින්නවද? அப்படி இல்லாவிட்டால் கலக்கத்தோடு கூட இல்லாட்டி மரணத்தை எதிர்பார்த்து අද දවසේ கொண்டிருக்கிறீர்களா? දෙවියන් වහන්සේට අවශ්‍යයි. இன்று தேவனுக்கு அவசியமாக ඔබ இருக்கிறது. ඉන්න සමභූමියන ඔබ ඉදිරියට ගෙන යන්න. நீங்கள் இருக்கும் பள்ளத்தாக்கிலிருந்து உங்களை முன்னோக்கி அழைத்து செல்வது தேவனை விரும்புகிறார். එදා ඊශ්‍රායල් සෙනඟ හිටියා වූ අමාරු තත්වය තුල அன்று இஸ்ரவேல் இருந்த இக்கட்டான சூழ்நிலையின் மத்தியில் දෙවියන් වහන්සේ ඔවුන්ගේ අනාගතය තුල මොකද්ද කරන්න යන්නේ කියන එක පැහැදිලිව ප්‍රකාශ කරා. அவர்களுடைய அந்த சூழ்நிலையிலும் கூட அவர்களுடைய எதிர்காலத்திலே தேவன் என்ன செய்ய போகிறார் என்பதை தேவன் கூறினார். එසකියල් 37 වෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පදේ අපි කියවමු. எசேக்கியேல் 37 அதிகாரம் 1வது வசனத்தை நாங்கள் வாசிப்போம். கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவிலே நிறுத்தி. බයිබලයේ ගොඩාක් මිටියාවත් ගැන කතා කරනවා. ஏனென்றால் வேதாகமத்திலே பல பள்ளத்தாக்குகளை குறித்து பேசப்படுகின்றது. මිටියාවතක් කියලා කියන්නේ பள்ளத்தாக்குகள் என்னும் பொழுது ඒක hardship එහෙම නැත්නම් darkness අඳුරු කටුක ස්ථානයක්. அது இருளடைந்த மிகவும் இக்கட்டான ஒரு பாதையாக මේ இருக்கிறது. ස්ථානයේ ප්‍රකාශ කරන මේ එසකියල් 37 වෙනි පරිච්ඡේදයේ ප්‍රකාශ කරන මේ සමභූමියේ
මිනිසුන්ගේ ඇටකටු වලින් පිරී තිබුණා වූ සමභූමියක්. இந்த எசேக்கியேல் 37ஆம் அதிகாரத்தில் கூறப்படும் இந்த பள்ளத்தாக்கானது மனிதர்களுடைய எலும்புகளால் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்காக இருந்தது. මේ ස්ථානයේ සඳහන් වෙලා තිබෙන මේ කටු මේ ඇටකටු වියලී තිබුණා වූ තත්වයක් මත තිබුණා. இந்த இடத்துல இந்த எலும்புகள் உலர்ந்து காணப்பட்டது. ඒ වගේම මේ බයිබලයේ ප්‍රකාශ කරනවා හොඳටම වියලිලා තිබුණා. வேதாகமம் கூறுகின்றது மிகவும் நன்றாக உலர்ந்து ඒ காணப்பட்டது. විතරක් නෙමෙයි මේ වියලි ඇට බහුල වශයෙන් ඒ කියන්නේ වැඩිපුර තිබුණා කියලා සඳහන් இந்த වෙනවා. உலர்ந்த எலும்புகள் அதிகமாக காணப்பட்டது என்று வேதம் ඔබ ටිකක් கூறுகின்றது. මේක ඉමේජින් කරලා බලන්න මේ සමභූමිය කොයි වගේ සමභූමියක් වෙන්න පුළුවන්ද? இந்த பள்ளத்தாக்கு எப்படியாக இருந்திருக்கும் என்பதை நீங்கள் சற்று கற்பனை செய்து මේ பாருங்கள். වියලි ඇටවල කිසිම සමක් කිසිම නහරක් කිසිම මහන්සියක් තිබුණේ නැහැ. இந்த எலும்புகளில் எந்த விதமான சதைகளும் எந்த விதமான நரம்புகளும் இருக்கவில்லை. මේ ස්ථානයේ තිබුණේ වියලි ගොස් තිබුණා වූ ඇට විතරයි. இந்த இடத்திலே மிகவும் உலர்ந்த எலும்புகள் மாத்திரமே මේ காணப்பட்டது. ස්ථානයේ තිබුණු ඇටවලට කිසිම වටිනාකමක් තිබුණේ නැහැ. இந்த இடத்தில் இருந்த எலும்புகளுக்கு எந்த விதமான ஒரு பெருமதியும் இல்லை. මේ ඇට සම්පූර්ණයෙන් නිග්ලෙක්ට් කරා වූ තත්වයක් මත තිබුණු ඇට. இந்த எலும்புகளானது நிராகரிக்கப்பட்ட நிலையிலே இருந்தது. මේ ස්ථානයේ දෙවියන් වහන්සේගේ ආත්මය ජීවනය ප්‍රකාශ කරනවා. இந்த இடத்திலே தேவனுடைய ஆவியையும் அது ஜீவனையும் குறித்து பேசுகிறது. උන්වහන්සේගේ ආත්මය තමයි එසකියල් වේ ස්ථානයේ වියලි ඇට තිබෙන සමභූමිය මතට ගෙනියන්නේ. ஆவியானவர் தான் எசேக்கியேலை இந்த உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குக்கு அழைத்துச் මේ சென்றது. වියලි ඇට මරණය සංකේතවත් කරනවා. இந்த உலர்ந்த எலும்புகள் மரணத்தை අද குறிக்கின்றது. සමහරක් වෙලාවට අපි එසකියල් වගේ ආත්මයෙන් පිරී සිටින්න පුළුවන්. சில நேரத்திலே நாங்கள் இன்று எசேக்கியேலை போல ஆவியிலே நிரம்பி இருக்கலாம். නමුත් අපි අවට සිද්ධ වෙන දේවල් අපේ වටපිටාවේ සිද්ධ වෙන දේවල් බලන අවස්ථාවේදී අපේ බලාපොරොත්තු බිඳ වැටෙමින් පවතින්න පුළුවන්. ஆனாலும் கூட எங்களை சுற்றி நடைபெறுகின்ற சூழல்கள் நிகழ்ச்சிகளை காணும் பொழுது நாங்களும் இவ்வாறாக இருக்கலாம். අද දවසේ ඔබේ විවාහය ඔබේ වියලි කටුවා සමානව තිබෙනවද? இன்றைய நாளில் உங்களுடைய திருமணமானது இந்த உலர்ந்த எலும்புகளை போல் காணப்படுகின்றதா? ඔබේ ආර්ථිකය අද වියලි ඇටවලට සමානව තිබෙනවද? உங்களுடைய பொருளாதாரமானது இந்த உலர்ந்த எலும்புகளுக்கு சமமாக සමහරක් காணப்படுகின்றதா? වෙලාවට ඔබේ ආදායමට වඩා ඔබේ වියදම අද වැඩිපුර තිබෙනවද? சில நேரத்தில் உங்களுடைய வருமானத்தை பார்க்கிலும் உங்களுடைய செலவு இன்று அதிகமாக අද ඔබේ இருக்கிறதா? අවස්ථාව ඔබ මුණ දෙන තත්වයන් මේ ඩ්‍රයි බෝන් සිටුේෂන් එකක වගේ තිබෙනවද? நீங்கள் இன்று முகம் கொடுக்கும் சூழ்நிலையானது இந்த உலர்ந்த எலும்புகள் காணப்படும் சூழ்நிலையை போல் இருக்கிறதா? එහෙමත් නැත්නම් ඔබේ ආත්මික ජීවිතය වියලී ගොස් තිබෙනවද? அப்படியும் இல்லாவிட்டால் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது உலர்ந்து போய் අද காணப்படுகின்றதா? ඔබ බොහෝ කාලයක් පුරා යාඥා කරනවා යම් කිසි දෙයක් ලබා ගන්න. அநேக நாட்களாக நீங்கள் ஜெபித்து வருகிறீர்கள் ஒரு காரியத்தை ඔබේ යාඥාවට பெற்றுக்கொள்வதற்கு. නොලැබෙන තත්වයක් තිබෙනවද ඔබේ ජීවිතේ? உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் இல்லாத ஒரு சூழ்நிலை ඔබට காணப்படுகின்றதா? දැනෙනවද දෙවියන් වහන්සේ ඔබෙන් බොහෝ දුරස් වෙලා ඉන්නවා වගේ තත්වයක්? உங்களால் உணர முடிகின்றதா தேவனுக்கும் உங்களுக்கும் இடையிலே ஒரு நிறைய இடைவெளி ඔබ ஏற்பட்டிருக்கின்றது. හාස්කමක් උන්වහන්සේගෙන් බලාපොරොත්තු වෙනවා. நீங்கள் தேவனிடத்திலிருந்து அற்புதத்தை ඔබේ எதிர்பார்க்கிறீர்கள். ජීවිතයට ඔබ අලුත් දොරටුවක් බලාපොරොත්තු වෙනවා. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஒரு புதிய வாசல் திறந்திருப்பதை නමුත් ඒ பார்க்கிறீர்கள். හැම බලාපොරොත්තු වෙන දොරටුවක්ම ඔබට වැස්සෙන තත්වයක් මත ඔබ සිටිනවද? ஆனாலும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லா வாசல்களும் அடைபடுகின்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் අනිත් இருக்கிறீர்கள். අය විසින් අතහරිනු ලැබුවා වූ තත්වයක් මත ඔබ සිටිනවද? மற்றவர்களால் கைவிடப்பட்ட நிலையிலே நீங்கள் இருக்கிறீர்களா? අද දවසේ ඔබේ ජීවිතේ වියලි භාවයට ඔබ පත් වී සිටිනවද? இன்று உங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கின்றது? உலர்ந்த நிலையில் නමුත් காணப்படுகின்றதா? මේ වෙලාවේදී මම ඔබට බලාපොරොත්තු වේ වචනයක් දෙන්න කැමතියි. இந்த நேரத்திலே உங்களை உற்சாகமூட்ட உங்களுக்கு எதிர்பார்ப்பு ஊட்டக்கூடிய ஒரு வசனத்தை கூற ඔබේ விரும்புகிறேன். ජීවිතේ හැම වියලි තත්වයක්ම உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா உலர்ந்த நிலைகளையும் ජීවිතේ වියලි හැම ස්වභාවයක්ම உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படும் உலர்ந்திருக்கும் எல்லா சுபாவங்களும் යේසුස් වහන්සේගේ නාමයෙන් වෙනස් වෙන්න යනවා. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாற்றமடைய போகின்றது. ඒ ස්ථානයේ දෙවියන් වහන්සේ එසකියල්ව ගෙනියලා அந்த இடத்திற்கு தேவன் எசேக்கியேலை அழைத்துச் சென்று ඒ වියලි ඇට මත ඌට එහාට මෙහාට ඇවිදින්න කිව්වා. அந்த உலர்ந்த எலும்புகள் மீது அங்கும் இங்கும் நடக்கும்படி கூறுகின்றார். මං බයිබලේ කියවන්නේ ඔබ කියවන්න කාලය මදි නිසා நாங்கள் வேதாகமத்தை வாசிக்கவில்லை, நேரத்தின் நிமித்தமாக நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். මේ ස්ථානයේ තුන්වෙනි පදේ දෙවියන් වහන්සේ එසකියල්ගෙන් ප්‍රශ්නයක් අහනවා. மூன்றாவது வசனத்திலே எசேக்கியேலிடத்திலே தேவன் ஒரு கேள்வியை கேட்கிறார். මනුෂ්‍ය පුත්‍රය
மனுபுத்திரனே මේ ඇට ජීවත් වේදයි මාගෙන් ඇසූසේක. இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். දෙවියන් වහන්සේ ඒ ස්ථානයේ එසකියල්ගෙන් අහනවා මේ ඇට නැවත ජීවත් වෙන්න පුළුවන්ද? எசேக்கியேல் தேவன் எசேக்கியேலிடத்திலே கேட்கின்றார், இந்த எலும்புகள் மீண்டும் உயிரடைய முடியுமா? ඇයි දෙවියන් වහන්සේ දන්නේ නැද්ද මේ ඇට ජීවත් කරවන්න පුළුවන් කියන එක? ஏன் தேவனுக்கு தெரியாதா இந்த எலும்புகளை உயிரடைய செய்ய මේක முடியும் என்று? impossible situation එකක්. இது சாத்தியமற்ற ஒரு නමුත් சூழ்நிலை. දෙවියන් වහන්සේ ප්‍රශ්නයක් අහනවා. ஆனாலும் தேவன் கேள்வி கேட்கின்றார். එසකියල් ඒ අවස්ථාවේදී උත්තර දෙනවා. எசேக்கியேல் இவ்வாறு கூறுகிறார், ස්වාමිනී ඒ දන්නේ ඔබ වහන්සේ පමණයි. ஆண்டவரே அதை நீர் மாத்திரமே අද அறிந்திருக்கிறீர். දවසේ අපි ගමන් කරන හැම තත්වයකටම පිළිතුරු උන්වහන්සේ පමණයි දන්නේ. இன்றைய நாளிலே நாங்கள் கடந்து செல்கின்ற எல்லா பாதைகளுக்குமான வழிகளை தேவன் ஒருவர் மாத்திரம் අද දවසේ அறிந்திருக்கிறார். අපේ ජීවිතේ වෙන්න බැරි දෙයක් ගැන අපි උන්වහන්සේගෙන් ප්‍රශ්නයක් අසමින් සිටිනවද? எங்களுடைய வாழ்க்கையில நடக்க முடியாத ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் தேவனிடத்திலே கேள்வி கேட்கின்றோம். එසකියල් ඒ වෙලාවේදී තමාගේ මානසික ඇස් වලින් බැලුවා නම් ඔව් මේ ආකාරව උත්තර දීලා ඇති. மாமிசத்துக்குரிய கண்களினாலே எசேக்கியேல் பார்த்திருந்தால் அவன் இவ்வாறு கூறியிருப்பான், නෑ ස්වාමිනී මේක වෙන්නම බැරි තත්වයක්. இல்லை ஆண்டவரே இது நடக்க முடியாது. මේක වියලී ගොස් இந்த எலும்புகள் உலர்ந்து බොහෝ காணப்படுகின்றது. කාලයක් அநேக நாட்கள் මේක ஆயிற்று. වෙන්නම බැරි දෙයක් කියලා ඔව් කියන්න ඇති. இது நடக்க முடியாத காரியம் என்று அவன் கூறியிருப்பான். නමුත් ඔහුගේ පිළිතුරු උනේ ஆனாலும் அவனுடைய பதிலானது, ස්වාමිනී ඒ දන්නේ ඔබ වහන්සේ පමණයි. ஆண்டவரே அதை நீர் மாத்திரமே அறிவீர். අපිට අපි අලුත් ගෙවිසුමේ යායිරස්ගේ දුව මැරුණු අවස්ථාවේදී ஏனென்றால் எங்களுக்கு புதிய ஏற்பாட்டிலே அவருடைய மகள் இறந்த சம்பவம் මතේ පොතේ මේ සිදුවීම සඳහන් වෙනවා. மத்தேயு புத்தகத்திலே இந்த சம்பவம் ඒ நடைபெற்றுள்ளது. දුව මැරුණාට පස්සේ යේසුස් වහන්සේ පැය ගානකට පස්සේ ස්ථානයට ආවා. அந்த மகள் இறந்து பல மணித்தியாலங்களுக்கு பிறகுதான் இயேசு கிறிஸ்து அந்த ඒ இடத்துக்கு வருகிறார். ස්ථානයට යේසුස් වහන්සේ ගියා. அந்த இடத்துக்கு இயேசு கிறிஸ்து போகிறார். උන්වහන්සේ කිව්වා ඇය නිදාගෙන ඉන්නවා කියලා. அவர் போய் கூறினால் அவர் நித்திரையாயிருக்கிறார். ඇය මැරිලා පැය කිහිපයක් පමණයි. அவள் மரணமடைந்து சில மணித்தியாலங்களாகி ඒ වෙලාවේදී බලාපොරොත්තුවක් ඇති කරගන්න පුළුවන් ඇය මැරිලා පැය ගානක් පමණයි. அவர்களுக்கு எதிர்பார்ப்பு ஏற்படுத்திக் கொள்ளலாம். காரணம் அவள் மரித்து சில மணித்தியாலங்களே ඒ ස්ථානයේ ஆகிவிட்டது. ආස්කමක් සිද්ධ වෙන්න පුළුවන් කියලා හිතන්න පුළුවන්. அந்த இடத்துல ஒரு அற்புதம் நடக்கலாம் என்று நாங்கள் ඒ எதிர்பார்க்கலாம். වගේම ලාසරුස් මැරිලා දවස් 4ක් ගියාට පස්සේ යේසුස් වහන්සේ ස්ථානයට ආවා. அதே போல் லாசரி மரித்து 4 நாட்களுக்கு பிறகு இயேசு அந்த இடத்திற்கு ඒ வருகிறார். වෙලාවේදී ලාසරුස්ගේ ශරීරය ඔතලා තිබුණා. அந்த நேரத்திலே லாசருடைய சரீரம் சுற்றப்பட்டிருந்தது. ඔහුගේ ශරීරය කුණු වෙලා තිබුණත් එතන යමක් තිබුණා උන්වහන්සේට ආස්කමක් කරන්න. அவருடைய சரீரமானது நாற்றமடைந்து இருந்தாலும் அந்த இடத்திலே தேவன் செய்வதற்கு ஒரு காரியம் ඒ இருந்தது. ස්ථානයේ යමක් සිද්ධ වෙන්න පුළුවන් කියලා යම් කිසි විශ්වාසයක් ඇති කරගන්න පුළුවන්. ஏதாவது ஒரு காரியம் அந்த இடத்திலே நடைபெற முடியும், அற்புதம் நடைபெற முடியும் என்று நினைக்க முடியும். නමුත් මේ සමභූමියේ තිබුණේ වියලී ගොස් තිබෙන අවුරුදු ගාණක් පරණ වෙච්ච වියලි ඇට පමණයි මේ සමභූමියේ තිබුණේ. ஆனாலும் பல வருடங்களாக உலர்ந்து காணப்பட்ட எலும்புகள் மாத்திரம் தான் இந்த பள்ளத்தாக்கிலே இருந்தது. අපිට විශ්වාසයක් ඇති කරගන්න පුළුවන් මේ සමභූමියේ තිබුණා වූ මේ ඇටවලට උන්වහන්සේ ජීවනය දෙන්න තරම් උන්වහන්සේ ජීවමානයි. எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியுமா? இந்த உலர்ந்த பள்ளத்தாக்குகளிலே இருந்த இந்த எலும்புகளுக்கு உயிரடைய செய்வதற்கு தேவன் ஜீவன் உள்ளவராக මේ இருக்கிறார். ඇට වියලී ගොස් තිබුණා පමණක් නොවේ. இது உலர்ந்து மட்டும் இருக்கவில்லை. මේ ඇට ඇවිලා හැම තැනම විසිරිලා තිබුණා. இந்த எலும்புகள் எல்லா இடமும் இருந்தது, வீசப்பட்டிருந்தது. මෙවැනි තත්වයක් මත තමයි දෙවියන් වහන්සේ එසකියල්ගෙන් අහන්නේ මේ ඇට ජීවත් වෙන්න පුළුවන්ද? இப்படியான ஒரு சூழ்நிலையின் மத்தியிலே தான் தேவன் கேட்கின்றார் எசேக்கியேலை நோக்கி, இவைகளை உயிரடைய செய்ய முடியுமா? සමහරක් වෙලාවට අද අපි අපේ ජීවිතෙන් අපි අපගෙන්ම ප්‍රශ්න අහන්න පුළුවන්. சில நேரத்திலே நாங்கள் எங்களையே கேள்வி கேட்போம். බලාපොරොත්තු නැති අවස්ථාවන් වලදී எதிர்பார்ப்புகள் அற்ற சமயங்களில் අද මගේ ජීවිතේට නැවත බලාපොරොත්තුවක් ඇති කරගන්න පුළුවන්ද? இன்று என்னுடைய வாழ்க்கையில ஒரு எதிர்பார்ப்பை நான் ஏற்படுத்திக் கொள்ள முடியுமா? මම මුහුණ දෙන මගේ පවුලේ අමාරු තත්ත්වය අද වෙනස් වෙන්න පුළුවන්ද? என்னுடைய குடும்பத்தில் இருக்கும் இந்த கஷ்டகரமான நிலைமை மாற்றமடைய මේ முடியுமா? දරුණු රෝගයෙන් මට නිදහසක් ලබා ගන්න පුළුවන්ද? இந்த கடினமான நோயிலிருந்து நான் விடுதலை அடைய முடியுமா? මගේ පවුලේ ආර්ථික ප්‍රශ්න විසඳෙයිද? என்னுடைய குடும்பத்தில் இருக்கும் இந்த பொருளாதார சூழ்நிலை මට மாற்றமடையுமா? හොඳ අනාගතයක් ලැබෙයිද? எனக்கு நல்ல ஒரு எதிர்காலம் මට அமையுமா? හොඳ රස්සාවක් ලැබෙයිද? எனக்கு ஒரு நல்ல தொழில் මට கிடைக்குமா? සුදුසු පාර්ට්නර් කෙනෙක් ලැබෙයිද? எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை මගේ கிடைக்குமா? දරුවන්ට හොඳ විවාහයක් සිද්ධ වෙයිද? என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல திருமணம் நடைபெறுமா? මං බලාපොරොත්තු වෙන දරුවා මට ලැබෙයිද? நான் எதிர்பார்க்கும் பிள்ளை எனக்கு கிடைக்குமா? මගේ නිවස තුල සමාදානය ඇති වෙයිද? என்னுடைய வீட்டிலே சமாதானம் கிடைக்குமா? මාව දෙවියන් වහන්සේ නැවත පාවිච්චි කරන්න පුළුවන්ද? என்னை தேவனால் திரும்பவும் பயன்படுத்த முடியுமா? සමහරක් වෙලාවට මේ වගේ ප්‍රශ්න සැරෙන් සැරේට අපේ මනස තුල ඇති වෙන්න පුළුවන්. சில நேரங்களில் இப்படியான கேள்விகள் மீண்டும் மீண்டும் எங்களுடைய சிந்தனைக்குள் මේ வரலாம். ප්‍රශ්නාර්ථ මේ ප්‍රශ්න අපේ ජීවිතේ වියලි භාවයක් ඇති කර තිබෙන්න පුළුවන්.
இந்த கேள்விகள் என்னுடைய வாழ்க்கையில ஒரு உலர்ந்த நிலையை ஏற்படுத்தி මේ இருக்கலாம். හැම අවස්ථාවක්ම අපි දකින්න පුළුවන් impossible situation එකක් ලෙස. இந்த எல்லா சந்தர்ப்பங்களும் ஒரு சாத்தியமற்ற சூழ்நிலையாகவே நாங்கள் காண்கின்றோம். සමහරක් වෙලාවට මේ වියලි භාවය තුල මේ dry bond situation එකක් තුල අපි ගමන් කරනකොට ගොඩක් වෙලාවට අපි ඒකට හැඩ ගෑන්න පුරුදු சில වෙනවා. நேரங்களிலே நாங்கள் இந்த உலர்ந்த எலும்புகள் மத்தியிலே இருப்பது போல நாங்கள் இந்த உலர்ந்த தன்மையிலே நடக்கும் பொழுது அதற்கே நாங்கள் பழகி விடுவோம். සමහරක් වෙලාවට අපි හිතනවා මේක තමයි මගේ දෛවය. சில நேரத்திலே நாங்கள் நினைத்துக் கொள்வோம் இதுதான் என்னுடைய தலையெழுத்து, මේක තමයි මට උරුම වුණේ. இதுதான் எனக்கு මේක உரிமையானது, තමයි මගේ දෙමව්පියන්ගෙන් මට උරුම වුණේ. இதுதான் என்னுடைய பெற்றோர்கள் இருந்து எனக்கு உரிமையானது. මේක කවදාවත් වෙනස් වෙන්න යන්නේ இது ஒரு නැහැ. நாளும் மாற்றமடையாது. ඒ නිසා මම මේ தത്വය තුල ජීවත් වෙන්න පුරුදු වෙනවා. ஆனபடினாலே இந்த சூழ்நிலையிலே மத்தியிலே நான் வாழ பழகிக் සමහරක් கொள்கிறேன். වෙලාවට ඒ dry bonds ඒ situation එක තුල අපි settle වෙන්න උත්සාහ කරනවා. சில நேரங்களிலே இந்த உலர்ந்த எலும்புகளின் மத்தியிலே நாங்கள் அந்த சூழ்நிலை கூடாகவே வாழ்வதற்கு நாங்கள் எங்களை பழக்கமாக்கிக் නමුත් මම கொள்கிறோம். ඔබට යමක් කියන්න කැමතියි. ஆனாலும் நான் உங்களுக்கு ஒரு காரணத்தை சொல்ல ඔබේ விரும்புகிறேன். ජීවිතයේ එවැනි වියලි භාවයක් තුල ඔබ settle කරගන්න එපා. உங்களுடைய வாழ்க்கை அப்படியான ஒரு உலர்ந்த நிலைக்குள் நீங்கள் உங்களை உட்படுத்திக் கொள்ள දෙවියන් வேண்டாம். වහන්සේ ඔබවයි මාවයි කැඳවලා තියෙන මේ සම භූමිය තුල මේ වියලි භාවය තුල ජීවත් වෙන්න නෙවෙයි. தேவன் உங்களையும் என்னையும் அழைத்திருப்பது இந்த உலர்ந்த பள்ளத்தாக்கிலே நிலைத்திருப்பதற்கல்ல. මේ වියලි භාවයෙන් අපිව නිදහස් කරලා අපිව ප්‍රාණවත් කරලා අපිව ඵලදරන ජීවිතයක් ගත කරන පිණිස උන්වහන්සේ කැඳවලා இந்த තිබෙනවා. உலர்ந்த நிலையிலிருந்து எங்களை உயிரடைய செய்து எங்களுக்கு எதிர்பார்ப்புகளை கொடுத்து நாங்கள் கனி கொடுக்கிறவர்களாக மாற்றம் அடைவதற்கு தேவன் எங்களை මේ அழைத்திருக்கிறார். වෙලාවේදී ඔබේ කමෙන්ට් බොක්ස් එකේ ඔබට ටයිප් කරන්න පුළුවන්ද? இந்த நேரத்தில் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல உங்களால் டைப் செய்ய දෙවියන් முடியுமா? වහන්සේ මාව කැඳවලා තියෙන්නේ ඵලදරන ජීවිතයක් ගත කරන පිණිස. தேவன் என்னை அழைத்திருப்பது கனி கொடுக்கும் ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு. උන්වහන්සේ මගේ ජීවිතෙන් බලාපොරොත්තු වෙන්නේ ඵලදරන ජීවිතයක්. அவர் என்னிடத்தில் எதிர்பார்ப்பது கனி கொடுக்கும் ஒரு வாழ்க்கை. අද දවසේ මේ ආකාර වියලි ඇටවලින් පිරුණා වූ සම භූමියක් තුල ඔබ සිටගෙන සිටිනවද? இன்றைய நாளிலே நீங்கள் இப்படியான ஒரு உலர்ந்த பள்ளத்தாக்கின் மத்தியிலே நின்று මම ඔබට கொண்டிருக்கிறீர்களா? කියන්න කැමති ඒක ඔබේ සදාකාලික ස්ථානය නෙවෙයි. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகின்றேன், அது உங்களுக்கு நிலையானது அல்ல. මේ පරිච්ඡේදය කියවන අවස්ථාවේදී කාරණා තුනක් මම ඔබ සමග බෙදා ගන්නට කැමතියි. இந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது 3 காரணங்களை குறித்து நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள අපි කොහොමද விரும்புகிறேன். මේ dry bond situation එකක් තුලින් overcome කරන්නේ? இந்த உலர்ந்த எலும்புகள் பள்ளத்தாக்கிலே இருந்து எப்படி நாங்கள் மீண்டு வருவது? අපි දැනගත යුතු අපි අනුගමනය කළ යුතු කාරණා තුනක් තිබෙනවා. நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நாங்கள் பின்பற்ற வேண்டிய 3 காரணங்கள் එක இருக்கின்றன. දෙයක් අපි මතක තියාගන්න ඕනේ. நாங்கள் ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் දෙවියන් கொள்வோம். වහන්සේගේ හස්තය මේ සම භූමිය තුල මා සමග තිබෙන බව. தேவனுடைய கரமானது இந்த பள்ளத்தாக்கின் மத்தியிலே என்னோடு கூட இருக்கிறது. එසකෙල් 37 එකේ සඳහන් වෙන මේ කාරණාව. 37 அதிகாரம் 1 வசனத்திலே දෙවියන් වහන්සේ கூறப்பட்டிருக்கின்றது. බයිබලයේ අපිට ගොඩාක් පොරොන්දු දීලා තියෙනවා. මම නුඹව අතහරින්නේ නැහැ. නුඹ ළඟින් ඉන්නවා. නුඹ කොතැනට ගියත් මම නුඹ සමග සිටිනවා. සදාකාලයටම මම නුඹ සමග සිටිනවා කියන පොරොන්දු අපි ගොඩාක් අහලා තියෙනවා. தேவனுடைய வார்த்தையிலே அநேக இடங்களிலே எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டுவிட மாட்டேன், உன்னோடு கூட இருப்பேன் என்று. නමුත් සමහරක් වෙලාවට ජීවිතේ අපි විවිධ අවස්ථාවන් වලට මුහුණ දෙනකොට ඒ වචනවල තියෙන සැබෑ අර්ථය අපිට අමතක වෙනවා. ஆனாலும் கூட வாழ்க்கையிலே பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் இந்த நிலையை மறந்து விடுகின்றோம். අපි මුහුණ දෙන්නව මේ dry bond situation එකකින් අපි එළියට එන්න නම් நாங்கள் முகம் கொடுக்கும் இந்த உலர்ந்த பள்ளத்தாக்கின் நிலையிலிருந்து நாங்கள் வெளிவர வேண்டும் என்றால் පළවෙනි කාරණාව අපි උන්වහන්සේව විශ්වාස කරන්න අවශ්‍යයි. முதலாவது காரணம் என்னவென்றால் நாங்கள் தேவனை விசுவாசிக்க வேண்டும். දෙවියන් වහන්සේගේ හස්තය මා මත තිබෙන බව මං විශ්වාස කළ යුතුයි. தேவனுடைய கரம் என் மீது இருக்கிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். අද දවසේ දෙවියන් වහන්සේගේ හස්තය මං කෙරෙහි තිබෙනවා කියන එක මං විශ්වාස කරනවා නම් இன்றைய நாளிலே தேவனுடைய கரம் என் மீது இருக்கிறது என்பதை நான் விசுவாசிப்பேன் මම என்றால் මං ගැන සිම්පති එකක් ක්‍රියේට් කරගන්නේ නැහැ. நான் என்னை குறித்து ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்திக் கொள்ள මම மாட்டேன். අනිත් අයගෙන් මගේ ජීවිතයට අනුකම්පාවක් හොයන්නේ නැහැ. மற்றவர்களிடமிருந்து ஒரு அனுதாபத்தை நான் என்னுடைய வாழ்க்கைக்கு எதிர்பார்க்க மாட்டேன். මම මගේ ඔළුව කෙලින් තියාගෙන ඉදිරියට ගමන් කරන්න நான் යනවා. என் தலையை நிமிர்த்தி கொண்டு நான் முன்னோக்கி செல்வேன். ඒකට හේතුව මම දන්නවා ස්වාමින් වහන්සේගේ හස්තය මා සමග තිබෙනවා. அதற்கு காரணம் என்ன? நான் அறிந்திருக்கிறேன் தேவனுடைய கரம் என்னோடு கூட இருக்கிறது. අනිත් අය මොන වගේ චෝදනා කරත් මොන වගේ වැරදි මං පිට කිව්වත් மற்றவர்கள் என்னை பற்றி எப்படியான குற்றச்சாட்டுகளை சுமத்தினாலும் උන්වහන්සේගේ බලවත් හස්තය මා සමග තිබෙනවා. அவருடைய வல்லமையான கரம் என்னோடு கூட අද இருக்கிறது. දවසේ ඔබ විශ්වාස කරනවා නම් මේ මොහොතේ ඔබ ඉන්න තැනදී ඔබ දෙවියන් වහන්සේට ස්තුතිවන්ත වෙන්න.
அதை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் இந்த நேரத்தில் நீங்கள் இருக்கிற இடத்திலிருந்து தேவனுக்கு நன்றி මේ செலுத்துங்கள். එලිදරව් ඔබටයි මටයි ඉතාමත් වැදගත්. இந்த வெளிப்படுத்தல் உங்களுக்கும் எனக்கும் மிகவும் මේ முக்கியமானது. එලිදරව්ව මත ඔබයි මමයි ජීවත් වෙනවා නම් ඕනෑම ඩ්‍රයි බෝන් සිටුේෂන් එකක් ඕවර්කම් කරන්න ඔබටයි මටයි පුළුවන්. இந்த வெளிப்படுத்தின் மத்தியிலே நீங்களும் நாங்களும் நானும் ஜீவிப்போம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட உலர்ந்த பள்ளத்தாக்கின் மத்தியில் இருந்து எங்களால் வெளியே வர මන්ද முடியும்? හැම අවස්ථාවකම උන්වහන්සේගේ හස්තේ මාව උසුලන්න මාව දරා ගන්න මාව බේර ගන්න මාව ආරක්ෂා කරන්න උන්වහන්සේගේ හස්තේ මා සමග තිබෙනවා. ஏனென்றால் எல்லா சந்தர்ப்பங்களிலும் என்னை தூக்கி எடுப்பதற்கு என்னை நடத்தி செல்வதற்கு தேவனுடைய கரம் என் மீது கூட අද இருக்கிறது. දවසේ දෙවියන් වහන්සේගේ හස්තය මගේ පවුල කෙරෙහි තිබෙනවා. இன்றைய நாளிலே தேவனுடைய கரம் என் குடும்பத்தின் மீது මගේ இருக்கிறது. දරුවන් කෙරෙහි තිබෙනවා. என்னுடைய பிள்ளைகள் மீது இருக்கிறது. ඒ වගේම මගේ ව්‍යාපාරය කෙරෙහි තිබෙනවා. அதே போல என்னுடைய வியாபாரத்தின் மீது இருக்கிறது. ඒ නිසා උන්වහන්සේගේ හස්තය මා සමග තිබෙන නිසා ஆனபடியால் தேவனுடைய கரம் என் மீது கூட මම இருக்கிறபடியால் කියන්නේ නෑ ඩ්‍රයි බෝන් සිටුේෂන් එකක් අපේ ජීවිතේ උදා වෙන්නේ නැහැ කියලා. நான் கூற மாட்டேன் ஒரு உலர்ந்த பள்ளத்தாக்கான நிலை உலர்ந்த ஒரு நிலை எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படாது என்று. එවැනි තත්වයක් අපේ ජීවිතේ ඕවර්කම් කරන්නේ නැහැ. அப்படியான ஒரு சூழ்நிலை எங்களுடைய வாழ்க்கையை மீட்க முடியாது. அப்படின்ட்டு எங்களுடைய வாழ்க்கையை எடுத்து செல்ல முடியாது. ඒ ඇයි කියලා කිව්වොත් දෙවියන් වහන්සේගේ හස්තය මා සමග තිබෙනවා. ஏனென்றால் அது எங்களை ஆட்கொள்ள முடியாது. காரணம் தேவனுடைய கரம் எங்களோடு கூட இருக்கிறது. ඩ්‍රයි බෝන් සිටුේෂන් එකක් මගේ ජීවිතේ ආවත් உலர்ந்த ஒரு நிலை என்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் මං ඒ මැදියේ ගමන් කරත් நான் அதன் மத்தியில் நடந்தாலும் කවදාවත් මාව ඕවර්කම් කරන්න බෑ ඒ කාරණාවල් වලට. அந்த காரணங்கள் ஒரு நாளும் என்னை மேற்கொள்ள முடியாது. මම ජල මැදින් ගියත් ඒව මට උඩින් යන්නේ නැහැ. நான் ஜலத்தின் மத்தியிலே போனாலும் அவைகள் என்னை මම மேற்கொள்ளாது. ගින්දර මැද ගමන් ගත්තත් මාව පිච්චෙන්න යන්නේ நான் නැහැ. அக்கினியின் மத்தியிலே சென்றாலும் அவைகள் என்னை மேற்கொள்ளாது. අද දවස් ඔබ ජීවතුන් අතර සිටිනවද? இன்று நீங்கள் உயிரோடு கூட අද இருக்கிறீர்களா? දවස් ඔබ හුස්ම ගන්නවද? இன்றைய நாளிலே நீங்கள் சுவாசிக்கிறீர்களா? අද දවස් ඔබ ජීවතුන් අතර සිටින්නේත් ඔබ හුස්ම ගන්නෙත් උන්වහන්සේගේ හස්තය ඔබ සමග තිබෙන නිසා இன்றைய පමණයි. நாளிலே நீங்கள் சுவாசிப்பதும் உயிரோடு இருப்பதும் தேவனுடைய கரம் உங்களோடு கூட අපි இருப்பதா? දන්නවා මෙපිබොෂෙත් යොනතන්ගේ පුතා. எங்களுக்கு தெரியும் ஜொனத்தானின் மகனை குறித்து. ඔව් කොරව සිටියා. அவன் அங்கவீனனாக இருந்தான். නමුත් ෂීබා ඔව්ව ගේනවා ස්ථානයට. ஆனால் ஷீபா அந்த இடத்துக்கு அவரை கொண்டு வருகின்றாள். ඔව් පැල්පතේ සිටියා ඔව් දෙවියන් වහන්සේ ඔව්ව රජමාලිගාවට ගෙනියනවා. கூடாரத்தில் இருந்து அவனை ராஜ மாளிகை அரச மாளிகைக்கு கொண்டு කොහොමද ඒ போகிறார்கள். තත්ත්වය වෙනස් වුනේ? எப்படி அந்த நிலை දෙවියන් மாற்றப்பட்டது? වහන්සේගේ හස්තය ඔව් සමග තිබුණ නිසා. தேவனுடைய கரம் அவனோடு கூட இருந்தபடியா. අද දවසේ මේ එලිදරව්ව සමග උන්වහන්සේගේ හස්තය ඕනෑම තත්වයක් මත මා සමග තිබෙන බව කියන මේ එලිදරව්ව තුළ ඔබයි මමයි ජීවත් වෙනවා නම් தேவனுடைய கரம் என்னோடு கூட இருக்கிறது என்று இந்த வெளிப்பாட்டின் மத்தியிலே நாங்கள் ஜீவிக்கிறோம் என்று சொன்னால் අපිට පුළුවන් ඕනෑම ඩ්‍රයි සිටුේෂන් එකකින් එළියට එන්න. எங்களுக்கு முடியும் எப்படியான ஒரு உலர்ந்த நிலையில் இருந்து நாங்கள் ඒ வெளிவருவோம். නිසා මේ එලිදරව්ව අපිට අවශ්‍යයි. இந்த வெளிப்படுத்தல் எங்களுக்கு மிகவும் முக்கியம். දෙවෙනි කාරණාව இரண்டாவது காரணம் අපි උන්වහන්සේගේ වචනය ඒ ඩ්‍රයි බෝන් සිටුේෂන් තුල කතා කිරීම ඉතාමත් වැදගත්. அந்த உலர்ந்த நிலையின் மத்தியிலே தேவனுடைய வார்த்தையை நாங்கள் கதைப்பது மிகவும் Speak முக்கியமானது. the word of God. தேவனுடைய வார்த்தையை நாங்கள் கதைக்க வேண்டும். අපි මේ ඩ්‍රයි බෝන් සිටුේෂන් එක ඕවර්කම් කරන්න ඕනේ නම් උන්වහන්සේගේ ඒ ජීවමාන වචනේ අවස්ථාවන් තුලට කතා කරන්න ඕනේ. இந்த உலர்ந்த நிலையை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையை நாங்கள் கதைக்க வேண்டும். එසකේල් 37 4 වෙනි පදේ සඳහන් කරනවා මං කියවන්නම්. எசேக்கியேல் 37 அதிகாரம் 4 வசனம் දෙවියන් கூறுகின்றது. වහන්සේගේ වචනය ඒ ස්ථානයේ කියනවා ඒ වියලි ඇටවලට අනාගත වාක්‍ය ප්‍රකාශ කරන්න කියලා. அப்பொழுது அவர் நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து. අද දවසේ දෙවියන් වහන්සේ අපිට අණ කරන්නේ තේ දේ තමයි. இன்றைய நாளிலே தேவன் எங்களுக்கு கட்டளையிடுவதும் இதைத்தான். අපේ වියලි ස්ථානවලට எங்களுடைய உலர்ந்த நிலைக்கு අපේ බලාපොරොත්තු නැති වුණා වූ තැන්වලට எங்களுடைய எதிர்பார்ப்புகள் அற்ற நிலைகளுக்கு උන්වහන්සේගේ ජීවමාන වචනය කතා කරන්න. தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையை நாங்கள் கதைக்க අද வேண்டும். දවසේ ඔබේ ඉමෝෂන්ස් වලට ඔබ දෙවියන් වහන්සේගේ වචනය කතා කරන්න. எங்களுடைய உணர்வுகளுக்கு நாங்கள் தேவனுடைய வார்த்தையை கதைக்க අද வேண்டும். ඔබේ ડિප්‍රෙෂන් එකට ඔබ දෙවියන් වහන්සේගේ වචනය කතා කරන්න. நாங்கள் அழுத்தத்தில் இருக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தையை கதைக்க දෙවියන් வேண்டும். වහන්සේ කියනවා එසකියල්ට මේ ඇට දිහා බලලා උන්වහන්සේගේ වචනය අනාගත வாக்கிයක් ඇටියට ප්‍රකාශ කරන්න කියලා. தேவன் எசேக்கியேலை நோக்கி கூறுகின்றார் இந்த எலும்புகளை நோக்கி நீ தீர்க்கதரிசனம் உரை. අනාගත வாக்கிයක් ප්‍රකාශ කරන්න කියලා කියන්නේ මොකද්ද? தீர்க்கதரிசனம் கூறு என்று சொன்னால் என்ன? උන්වහන්සේගේ වචනය කතා කිරීම. தேவனுடைய வார்த்தையை கதைப்பது. අපේ ජීවිතය අද දවසේ තිබෙන වියලි භාවය නැති කරන්න පුළුවන් උන්වහන්සේගේ වචනය කතා කිරීමෙන් පමණයි. தேவனுடைய வார்த்தையை கதைப்பதன் மூலமாக இன்று எங்களுடைய வாழ்க்கையில் காணப்படும் உலர்ந்த நிலையை நாங்கள் மாற்ற அமைக்கலாம். හේබ්‍රේව 4
4වෙනි පරිච්ඡේදයේ 12 වෙනි පදයේ කියනවා උන්වහන්සේගේ වචනය දෙමුහත් කඩුවකටත් වඩා තියුණුයි. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் கூறுகின்றது தேவனுடைய வார்த்தையானது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக இருக்கிறது. ජීවමාන වචනය තමයි අපේ අවස්ථාවන් තුලට අපි කතා කරන්න அந்த ඕනේ. ஜீவனுள்ள வார்த்தையை தான் எங்களுடைய உலர்ந்த நிலைகளுக்கு நாங்கள் கதைக்க අපි வேண்டும். ඒ වියලි ස්වභාවයන්ට වියලි තත්වයන්ට අපි කතා කරන්න යනකොට අපේ ජීවිතේ ප්‍රාණවත් වෙන්න යනවා. உலர்ந்து போன சுபாவங்களுக்கு நோக்கி நாங்கள் இந்த வார்த்தைகளை ஜீவனுள்ள வார்த்தைகளை கதைக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் අද ஏற்படும். දවසේ ඔබ ගමන් කරන්නා වූ තත්වයන් දිහා බලලා උන්වහන්සේගේ වචනය කතා කරන්නේ නැත්නම් ඒ තත්වයන් ඔබේ ජීවිතේ වෙනස් වෙන්න යන්නේ இன்று නැහැ. உங்களுக்குள்ளே காணப்படுகின்ற நீங்கள் நடந்து செல்கின்ற சம்பவங்கள் பாதைகளை நோக்கி நீங்கள் இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை கதைக்காவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையிலே ඔබේ மாற்றம் ஏற்படாது. ජීවිතේ ඔබ උන්වහන්සේගේ වචනය කතා කරන්නේ නැත්නම් ඔබේ ජීවිතේ හාස්කමක් සිද්ධ වෙන්නේ නැහැ. உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கதைக்காவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான அற்புதங்களும் நடைபெறாது. ක්‍රියාපොතේ පේත්‍රස් සහ යෝහන් දේව මාලිගාවට ගිය අවස්ථාවේදී அப்போஸ்தலர் புத்தகத்திலே யோவானும் பேதுரும் தேவாலயத்துக்கு ඒ செல்லும் போது ස්ථානයේ කොරෙක් වාඩි වෙලා සිටියා දොරකඩ. அந்த இடத்துல ஒரு அங்கவீன மனுஷன் திமிர்வாதக்காரன் ඒ இருக்கின்றான். ස්ථානයේ පේත්‍රස් සහ යෝහන් මොනවද කිව්වේ? அந்த இடத்துல பேதுரும் யோவானும் என்ன கூறுகிறார்கள்? රන් රිදී මට නැත මට ඇති දේ නුඹට දෙමි. வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன். නාසරිය යේසුස් වහන්සේගේ නාමයෙන් නැගිට ඇවිදින්න. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நட. උන්වහන්සේගේ වචනය ප්‍රකාශ කරන අවස්ථාවේදී කොර වෙච්ච මිනිසයාගේ ඇට ශක්තිමත් වෙන්න පටන් ගත්තා. தேவனுடைய வார்த்தை அவர்கள் கூறுகின்ற நேரத்திலே அந்த திமிர்வாதக்காரனுடைய அந்த எலும்புகள் உயிரடைய ඔහුගේ ஆரம்பித்தது. පාද සවි වෙලා ඌ පැන නැග කෙලින් නටන්න පටන් ගත්තා. ඇවිදින්න පටන් ගත්තා. எலும்புகள் உயிரடைந்து அவன் காலூன்றி எழுந்து நடந்து குதிக்க ஆரம்பித்தான். උන්වහන්සේගේ වචනයේ දුර්වල වෙලා තිබුණා වූ බැලහීන වෙලා තිබුණා වූ ඒ වියලි ඇට සවිමත් කළා. பலவீனம் அடைந்திருந்த அந்த எலும்புகளை தேவனுடைய வார்த்தையானது பலனடைய செய்தது. මෙච්චර දවස් වාඩි වෙලා හිටපු මිනිස්සයා නැගිටලා ඇවිදින්න පටන් ගත්තා. ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த இந்த மனிதன் எழுந்து நடக்க අද ஆரம்பித்தான். දවස් ඔබයි මමයි කතා කරන භාෂාව කුමක්ද? இன்று நீங்களும் நானும் பேசுகின்ற பாஷை என்ன? අද දවස් අපි ඇදහිල්ලේ භාෂාව කතා කරනවද? இன்று நீங்களும் நானும் விசுவாசத்தின் வார்த்தைகளை பேசுகின்றோமா? උන්වහන්සේගේ වචනේ භාෂාව කතා කරනවද? நாங்கள் தேவனுடைய வார்த்தையை එහෙම பேசுகின்றோமா? නැත්නම් අපි ඍණාත්මක නෙගටිව් වචන අපේ මුඛයෙන් අපි ප්‍රකාශ அப்படி කරනවද? இல்லாவிட்டால் எந்த நேரமும் எங்களுடைய வாய்களில் இருந்து எதிர்மறையான வார்த்தைகளை අද දවස් ඔබේ பேசுகின்றோமா? ගෙදර ඔබේ අඩුපාඩුකම් දකින්නකොට உங்கள் வீடுகளில் இருக்கும் குறைகளை காணும் ඔබේ பொழுது බිස්නස් එක කඩාගෙන වැටෙන එක ඔබ දකිනවා නම් உங்களுடைய வியாபாரம் வீழ்ச்சியடைந்து வருகிறது என்பதை நீங்கள் காணும் ඔබ பொழுது ප්‍රකාශ කරන්න ක්‍රිස්තුස් යේසුස් වහන්සේ තුල උන්වහන්සේගේ තේජසේ සම්පතේ ප්‍රකාරයට උන්වහන්සේ මගේ හඟ ඉඟකම් සම්පූර්ණ කරන්නට යනවා කියන එක. அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்து கூறுங்கள் தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்தினாலே என்னுள்ளே இருக்கும் எல்லா குறைகளும் நிறைவடைய போகிறது என்று. සමහරක් වෙලාවට අපේ දරුවෝ අපි කියන දේ අහන්න නැතිකොට சில நேரத்தில் எங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் சொல்வதை கேட்காமல் இருக்கும் අපි பொழுது කැමති දේවල් කරන්නේ නැතුව ඒ අය කැමති දේවල් කරනකොට நாங்கள் விரும்புகின்ற காரியத்தை அவர்கள் செய்யாமல் அவர்கள் விரும்புகின்ற காரியத்தை அவர்கள் செய்யும் අපි பொழுது කියනවා අපේ ළමයි දඟයි කියලා. நாங்கள் கூறுவோம் எங்களுடைய பிள்ளைகள் சரியான අපි குழப்படி, කියනවා අපේ ළමයි අකීකරුයි කියලා. எங்களுடைய பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டேங்கிறார்கள் என்று පොඩක්වත් கூறுவோம். කියන දේ අහන්නේ නැහැ කියනවා. இவர்கள் கொஞ்சம் கூட சொல்ற பேச்சை கேட்கறாங்க இல்லன்னு சொல்லுவோம். අපි ඒ වගේ වචන ප්‍රකාශ කරනවාද අපේ දරුවෝ දිහා බලලා? எங்களுடைய பிள்ளைகளை பார்த்து நாங்கள் அப்படியாக கூறுகின்றோம். සමහරක් වෙලාවට අපේ දරුවන්ගේ වැරදි අපි අනිත් අයට කෝල් කරලා කියනවා. சில நேரத்தில் எங்களுடைய பிள்ளைகளை குறைகளை குற்றங்களை நாங்கள் மற்றவர்களுக்கு ஃபோன் பண்ணி ඔබේ சொல்றோம். දරුවන් දිහා බලලා ඔබ දෙවියන් වහන්සේගේ වචනය ප්‍රකාශ කරන්න. உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து நீங்கள் தேவனுடைய வார்த்தையை ඔබේ கூறுங்கள். දරුවන්ගේ ඔළුව මත අත තියලා යාඥා කරන්න උන්වහන්සේගේ වචනය ප්‍රකාශ உங்களுடைய කරන්න. பிள்ளைகளுடைய தலை மீது உங்கள் கைகளை வைத்து நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கூறி ඔබ කියන්න ஜெபியுங்கள். මගේ දරුවෝ ස්වාමින් වහන්සේගෙන් ආශිර්වාදලත් සෙනඟක් ආශිර්වාදලත් දරුවන් කියන එක. நீங்கள் கூறுங்கள் என்னுடைய பிள்ளைகள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். ඔව් මගේ මේසයාවට ඔලිව පැලමෙන් සිට ගන්නට යනවා කියන වචනය ඔබ ප්‍රකාශ කරන්න ඔබේ දරුවන් දිහා බලලා. அவர்கள் என்னுடைய மேசையை சுற்றி ஒலிவ மர கண்டுகளைப் போல் இருக்கிறார்கள் என்று நீங்கள் අද கூறுங்கள். දවස් ඔබේ දරුවන් තුල ඔබ මොනවා සිද්ධ වෙනවා දකින්නද කැමති? உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்படியான காரியங்கள் நடைபெற வேண்டும் என்பதை ඔබේ நீங்கள் දරුවන්ගේ விரும்புகிறீர்கள். ජීවිතේ වෙනසක් සිද්ධ වෙනවා දකින්න ඔබ කැමතිද? உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளிலே ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் එහෙනම් ඒ விரும்புகிறீர்களா? අයගේ ජීවිත කෙරෙහි උන්වහන්සේගේ ජීවනය ඔබ කතා කරන්න. அப்படி என்றால் அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவனுடைய வார்த்தையை கதையுங்கள். මේ ස්ථානයේ මේ ඉම්පොසිබල් සිටුේෂන් හැම එකක් තුලම சாத்தியமற்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் එසකිල් තමා දුටු දේ තමයි කතා කළේ.
எசேக்கியேல் தான் கண்டதை பேசுகின்றான். ඔහු තමා දුටු දේ කතා කළේ නැහැ. அவன் கண்டதை அவன் பேசவில்லை. ඒ ස්ථානයේ ඔහු කතා කළේ දෙවියන් වහන්සේගේ වචනය. அவன் அந்த இடத்திலே பேசியது தேவனுடைய ඒ வார்த்தை. ස්ථානයේ වියලි ඇටවලට ඔහු උන්වහන්සේගේ වචනය අනාගත වාක්‍යයක් ලෙස ප්‍රකාශ කරා. உலர்ந்த எலும்புகளை நோக்கி தேவனுடைய வார்த்தையை அவன் தீர்க்கதரிசனமாக ඔහු கூறுகின்றான். ප්‍රකාශ කරනකොට ඒ විසිරීලා තිබුණා වූ ඇට එකිනෙකට ලං වෙලා සවි වෙන්න පටන් ගත්තා. அவன் பேசும் பொழுது சிதறி கிடந்த எலும்புகள் எல்லாம் ஒன்று சேர ஆரம்பித்தது. ඒ ස්ථානයේ දෙවියන් වහන්සේගේ වචනය කතා කරනකොට දේවල් වෙනස් වෙන්න පටන් ගත්තා. அந்த இடத்திலே தேவனுடைய வார்த்தையை கதைக்கும் பொழுது காரியங்கள் மாற்றமடைய අද දවසේ ஆரம்பித்தது. ඔබේ ජීවිත ගමනේ තත්වයන් වෙනස් වෙන්න අවශ්‍යද? இன்றைய நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். එහෙමනම් ඔබ දෙවියන් වහන්සේගේ වචනය කතා කරන්න. அப்படி என்றால் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை ඔබට பேசுங்கள். දෙවියන් වහන්සේ දීලා තියෙන පොරොන්දු ඔබ කතා කරන්න. தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை குறித்து ඔබ பேசுங்கள். දෙවියන් වහන්සේගේ වචනය කතා කරනකොට ඔබේ ජීවිතයේ ආස්කම් සිද්ධ වෙන්න நீங்கள் යනවා. தேவனுடைய வார்த்தையை குறித்து பேசும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடைபெறும். උන්වහන්සේගේ වචනය කතා කරන තෙක් හැම තැනකම ඒ ඇට ඇවිල්ලා විසිරීලා තමයි තිබුණේ. தேவனுடைய வார்த்தையை கதை பேசும் வரைக்கும் எல்லா இடங்களிலும் அந்த எலும்புகள் சிதறி නමුත් அடுக்கப்பட்டிருந்தது. එසේකියල් කතා කරන්න පටන් ගත්ත මොහොතේදී ஆனாலும் எசேக்கியேல் பேச ஆரம்பித்த ඒ போது ස්ථානයේ ස්ට්‍රක්චර් එකක් ගොඩ නැගෙන්න පටන් அந்த ගන්නවා. இடத்திலே ஒரு கட்டமைப்பு ඒ உருவாகின்றது. ස්ථානයේ මාංශය අට ගැනෙනවා ඒ ඇටවලට. ஏன் அந்த இடத்துல எலும்புகள் ஒன்று சேர்ந்து மாம்சம் ඒවා உருவாக்கப்படுகிறது. සමින් වැසෙන්න පටන් ගන්නවා. மாம்சத்தினால் மூடப்படுகின்றது. විසිරී තිබෙන දේවල් නැවත යථා තත්වයට පත් වෙන්න சிதறி ආරම්භ கிடந்தவைகள் වෙනවා. மீண்டுமாக ஒருநிலைப்படுகின்றது. ඔබ උන්වහන්සේගේ වචනය කතා කරනවා නම් நாங்கள் தேவனுடைய வார்த்தையை பேசுவோம் என்றால் ජීවිතයේ තත්වයන් වෙනස් වෙන්න යනවා. உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்பட போகின்றது. ඊළඟ කාරණාව அடுத்த காரணம் receive the power of the Holy Spirit. தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். ඒ ස්ථානයේ මං කියවන්නේ නැහැ වෙලාව මදි නිසා ඒ ස්ථානයේ ඇට එකිනෙකට ලං වෙලා සවි වෙන්න පටන් ගත්තා. நான் இந்த வசனத்தை வாசிக்கவில்லை நேரத்தின் நிமித்தமாக அந்த இடத்துல தேவனுடைய வார்த்தையை கதைக்கும் பொழுது சிதறி கிடந்த எல்லா எலும்புகளும் ஒன்று නමුත් சேருகின்றது. ඒ ස්ථානයේ සඳහන් වෙනවා ඔවුන් තුල ආත්මයක් තිබුණේ නැහැ. அந்த இடத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது அவர்களுக்குள்ளே ஒரு ஆவி இருக்கவில்லை. ස්ථානයේ ස්ට්‍රක්චර් එකක් තිබුණා නමුත් ආත්මයක් තිබුණේ නැහැ. ஒரு கட்டமைப்பு இருந்தது ஆனாலும் கூட ஆவி ඒ இருக்கவில்லை. ස්ථානයේ එක දෙයක් අඩු වෙලා තිබුණා. அந்த இடத்துல ஒரு காரியம் குறைவாக காணப்பட்டது. උන්වහන්සේ කියනවා එසේකියල්ට නැවත අනාගත වාක්‍ය ප්‍රකාශ කරන්න. தேவன் எசேக்கியேலை நோக்கி கூறுகிறார், நீ திரும்பவுமாக தீர்க்க தரிசனம் உரை. මේ ශරීරයන් තුල ජීවණය තිබුණේ නැහැ. அந்த சரீரங்களுக்கு உயிர் இருக்கவில்லை. ඒ ස්ථානයේ එසේකියල් 10 වෙනි පදේ උන්වහන්සේ කියපු ආකාරයට උන්වහන්සේගේ ඒ ස්ථානයේ ප්‍රකාශ කරන අනාගත වාක්‍ය ප්‍රකාශ කරනවා. 10வது வசனத்திலே தேவன் கூறிய பிரகாரமாக எசேக்கியேல் மீண்டுமாக தீர்க்க தரிசனம் ඒ உரைக்கின்றார். ස්ථානයේ උන්වහන්සේගේ ආත්මය ඔවුන් තුල පිවිසෙන්න පටන් ගන්නවා. அந்த நேரத்தில் தேவனுடைய ஆவியானவர் அவர்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கின்றது. උන්වහන්සේගේ ආත්මය ඔවුන් තුලට එන අවස්ථාවේදී ඔවුන් ජීවත් වෙලා නැගිට ඊතා මහත් සේනාවක් බවට පත් වෙන්න යනවා. தேவனுடைய ஆவி அவர்களுக்குள் வரும் பொழுது அவர்கள் ஒருமித்து ஒன்று கூடி ஒரு சேனையாக ඒ எழும்புகின்றார்கள். සමභූමිය මත එසේකියල් දැක්කේ වියලි යට පමණයි. இந்த பள்ளத்தாக்கிலே எசேக்கியேல் கண்டது உலர்ந்த எலும்புகளை නමුත් மாத்திரம். උන්වහන්සේ දැක්කේ මහත් සේනාවක්. ஆனாலும் தேவன் கண்டது பெரிய ஒரு අද சேனை. දවසේ ඔබයි මමයි මේ ශුද්ධාත්මයන් වහන්සේගේ බලය අපේ ජීවිතයට ලබා ගැනීම ඉතාමත් இன்றைய වැදගත්. நாளிலே நீங்களும் நானும் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்வது மிகவும் ඒ முக்கியமானது. ස්ථානයේ සතර කොනෙන් ඒ සූලඟ පැමිණ ඒ ශරීර ප්‍රාණවත් භාවයට පත් කරනවා. 4 திசைகளிலும் இருந்து காற்று வந்து அந்த சரீரங்களை உயிரடைய செய்தது. ඒ ස්ථානයේ උන්වහන්සේගේ හුස්ම තමයි ඒ ප්‍රාණයක් ඇති කරන්නේ. அந்த இடத்திலே தேவனுடைய சுவாசம் தான் அந்த இடத்திலே உயிரடைய ඒ செய்கின்றது. ස්ථානයේ පරාජිතව තිබුණා වූ ඒ සේනාව මහත් ජයග්‍රාහී සේනාවක් ලෙස සිටගත්තා. அந்த தோல்வி அடைந்து கிடந்த அந்த சேனையானது மிகவும் பலத்த ஒரு சேனையாக எழும்பி நிற்க මේ ஆரம்பித்தது. දේම දෙවියන් වහන්සේට අපේ ජීවිතේ සිද්ධ කරන්න පුළුවන්. இதே காரியத்தை எங்கள் தேவனால் எங்களுடைய வாழ்க்கையில் செய்ய முடியும். උන්වහන්සේගේ හුස්ම අපි තුලට එන අවස්ථාවේදී அவருடைய சுவாசம் எங்களுக்குள் வரும் අපේ பொழுது ජීවිතේ දේවල් වෙනස් වෙන්න යනවා. எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்பட මරුණු දේවල් போகின்றது. වලට නැවත ප්‍රාණය ලැබෙන්න යනවා. மரித்த காரியங்களுக்கு காரியங்கள் மீண்டும் உயிரடைய යෝහන් போகின்றது. 20 වෙනි පරිච්ඡේදයේ ගෝලයෝ යුදෙව්වරුන්ට බය වෙලා හැංගිලා හිටියා. யோவான் 20ஆம் அதிகாரத்திலே சீஷர்கள் யூதர்களுக்கு ඒ பயந்திருந்தார்கள். ස්ථානයේ යේසුස් වහන්සේ පැමිණ ඔවුන් මත හුස්ම එළනවා. அந்த நேரத்திலே இயேசு அவர்கள் மீது வந்து சுவாசம் ஊற்றுகின்றார், උන්වහන්සේ ஆவியை කියනවා ஊற்றுகின்றார். ශුද්ධාත්මයන් වහන්සේ පිළිගනිල්ලා. நீங்கள் பரிசுத்த ஆவியை ஏற்றுக்கொள்ளுங்கள். උන්වහන්සේ ඔවුන් තුලට ආවට පස්සේ அவர் அவர்களுக்குள் வந்தவுடன் ඔවුන් ඒ අවස්ථාවේදී ශක්තිමත් වෙනවා. அவர்கள் பலன் ඒ அடைகிறார்கள். වෙනතුරු ඔවුන් බයෙන් සිටියේ. அதுவரையும் அவர்கள் பயத்தோடு இருந்தார்கள். උන්වහන්සේගේ හුස්ම ඔවුන් තුලට ආවට පස්සේ ඔවුන් தேவனுடைய ஆவி அவர்களுக்குள் வந்த பிறகு ඔවුන් ජීවනය ලබනවා පමණක් නෙවෙයි ඔවුන් එඩිතරව උන්වහන්සේගේ වචනය ප්‍රකාශ කරන්න පටන් ගත්තා.
කරගත්තා. அவர்கள் உயிரடைவது மாத்திரமல்ல மிகவும் பலன் உள்ளவர்களாக திடன் உள்ளவர்களாக தேவனுடைய வார்த்தையை பேச ஆரம்பிக்கிறார்கள். ස්ථානයේ දෙවියන් වහන්සේගේ හුස්ම රුවා දෙවියන් වහන්සේගේ හුස්ම ඔවුන් තුලට එන විට සුද්ධාත්මයන් වහන්සේගෙන් ඔවුන් පූර්ණ වෙනවා. அந்த இடத்திலே தேவனுடைய சுவாசம் அல்லது ஆவியானவர் அவர்களுக்குள்ளே வரும் பொழுது அவர்கள் பூரணமடைகிறார்கள். අපි උන්වහන්සේගේ ආත්මය උන්වහන්සේගේ සුද්ධාත්මයන් වහන්සේ අපේ ජීවිත තුලට ලබන ජීවිත තුලට එන අවස්ථාවේදී අපි බලයෙන් පූර්ණ වෙන්න යනවා. அவருடைய பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது நாங்கள் பலனடைய අපේ போகிறோம். ජීවිතේ හාස්කම් සිද්ධ වෙන්න எங்களுடைய යනවා. வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடைபெறும். අපේ ඩ්‍රයි බෝන්ස් මේ හැම සිටුේෂන් එකක්ම අලුත් භාවයට පත් වෙන්න යනවා. අලුත් ජීවිතයක් ලබන්න යනවා. எங்களுடைய உலர்ந்த எலும்புகள் எல்லாம் மாற்றமடைய போகின்றது. புதிய காரியங்கள் புதிய விடயங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நடைபெற போகின்றது. උන්වහන්සේ ආදාම්ව මවපු අවස්ථාවේදී தேவன் ஆதாமை படைத்த நேரத்தில் ඔහුට ජීවනයේ හුස්ම එළුවට පස්සේ තමයි ඔහු ජීවමාන ප්‍රාණයක් උනේ. அவனுக்கு ஜீவ சுவாசத்தை ஊற்றப்பட்ட பிறகுதான் அவன் ஒரு நாள் முழு மனிதனாக අද மாறினான். දවසේ අපි ගමන් කරන තත්වයන් තුල සුද්ධාත්මයන් වහන්සේගේ බලය අපිට ඉතාමත් වැදගත්. இன்று நாங்கள் நடந்து போகும் எங்களுடைய பாதைகளிலே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை எங்களுக்கு மிகவும் ඔබ කී அவசியம். දෙනෙක් විශ්වාස කරනවද උන්වහන්සේගේ ආත්මයන් වහන්සේගේ බලය නැතුව මට කිසිම දෙයක් කරන්න බෑ, මගේ ජීවිතේ කිසිම දෙයක් මට සාර්ථක කරගන්න බෑ நீங்கள் කියලා? எத்தனை பேர் நினைக்கிறீர்கள் கூறுகின்றீர்கள் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை என்னோடு கூட எனக்குள் இராவிட்டால் என்னால் எந்த காரியத்தையும் சரியாக செய்ய අපේ முடியாது. ජීවිතේ මැරුණා වූ දේවල් වියලුණා වූ දේවල් පරාජය කරන්න පුළුවන් සුද්ධාත්මයන් වහන්සේගේ බලයට පමණයි. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமைக்கு மாத்திரமே எங்களுடைய வாழ்க்கையில உலர்ந்த நிலையை மாற்றமடைய செய்ய එනිසා முடியும். මේ සුද්ධාත්මයන් වහන්සේගේ ආනුභාවය මේ සුද්ධාත්මයන් වහන්සේගේ බලය අපේ දිනපතා ජීවිතේ අපි ලබා ගැනීම ඒ තුල ගමන් කිරීම ඉතාමත් වැදගත්. இந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அந்த பரிசுத்த ஆவியானோட கூட எங்களை அன்றாட வாழ்க்கையை நாங்கள் நடத்தி செல்ல வேண்டும். උන්වහන්සේගේ ආත්මය අප තුල තිබෙනවා නම් அவருடைய ஆவி எங்களுக்குள் இருக்கும் අපිට என்றால் ඕනෑම දෙයක් කරන්න පුළුවන්. எங்களால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய අපි முடியும். අපේ හදවතින් අපි උන්වහන්සේගේ වචනය පිළි අරගෙන நாங்கள் எங்களுடைய முழு இருதயத்தோடு தேவனுடைய வார்த்தையை අපි ஏற்றுக்கொள்ள வேண்டும். උන්වහන්සේව විශ්වාස කරලා நாங்கள் அவரை අපි விசுவாசித்து උන්වහන්සේගේ වචනය අපේ මුඛයෙන් ප්‍රකාශ කිරීම ඉතාමත් වැදගත්. நாங்கள் அவருடைய வார்த்தையை எங்களுடைய வாய்களினாலே நாங்கள் பேசுவது மிகவும் අද முக்கியமானது. දවසේ ඔබ මොන ආකාර තත්වයක් මත ගමන් කරමින් සිටියාද? இன்றைய இந்த நாளிலே நீங்கள் எப்படியான ஒரு சூழ்நிலையில நடந்து ඔබේ கொண்டிருந்தாலும் තත්වයේ ඉතාමත් වියලි භාවයක් මත තිබුණාත් உங்களுடைய சூழ்நிலை மிகவும் உலர்ந்த நிலையாக காணப்பட்டாலும் බලාපොරොත්තුවක් දකින්න බැරි තත්වයක් මත ඔබ සිටියාද? எதிர்பார்ப்புகள் அற்றளவற்றில் எதிர்பார்ப்பே இல்லாத நிலையில் நீங்கள் ඔබේ இருந்தாலும் ජීවිතේ ඉම්පොසිබල් සිටුේෂන් හැම එකක්ම දෙවියන් වහන්සේ වෙනස් කරන්න உங்களுடைய යනවා. வாழ்க்கையிலே சாத்தியமற்றது என்று நீங்கள் நினைக்கின்ற எல்லா காரியங்களையும் தேவன் மாற்ற මේ போகிறார். වෙලාවේදී අපි ඉන්න තැන්වල අපේ ජීවිත අපි උන්වහන්සේට බාර இந்த කරන්න நேரத்திலே යනවා. நாங்கள் இருக்கிற இடத்திலிருந்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கர்த்தருக்கு ஒப்புவிப்போம். අපි උන්වහන්සේට කියමු ස්වාමිනී ඔබ වහන්සේ මාව ප්‍රාණවත් කරන්න. நாங்கள் அவருக்கு கூறுவோம், ஆண்டவரே நீங்கள் என்னை உயிரடைய செய்யுங்கள். සුද්ධාත්මයන් වහන්සේ පැමිණෙන කල பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது අපි බලය ලබනවා. நாங்கள் பலனடைவோம். අපේ ජීවිත වෙනස් වෙන්න යනවා. எங்களுடைய வாழ்க்கைகள் மாற்றமடைய போகிறது. මේ වෙලාවේදී අපේ ජීවිතේ සුද්ධාත්මයන් වහන්සේට අපි කැප කරමු. இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பு கொடுப்போம். குறைவுகள்
நேரத்திலே நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியிலே கடந்து சென்று கொண்டிருந்தாலும் ஆண்டவருடைய ஆவியானவர் எங்களுடைய சூழ்நிலைகளை மாற்ற அவர் ஜீவனுடைய தேவனாக இருக்கிறார். நாங்கள் கடந்து கொண்டிருக்கிற பாதைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் தேவனுடைய ஆவியானவர் எங்களுடைய சூழ்நிலைகளை மாற்ற அவர் எங்களோடு கூட இருக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த நேரத்திலே அந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை நாங்கள் கேட்போம். எங்களுடைய வாழ்க்கையிலே உலர்ந்து போயிருக்கிற காரியங்களை மறுபடியுமாய் உயிரடைய செய்ய அந்த தேவன் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த நேரத்திலே சொல்லுவோம், எங்களுடைய பலவீனங்களை நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்பு கொடுப்போம். எங்களுடைய உலர்ந்து போன காரியங்களை, எங்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையற்றதாக இருக்கிற சூழ்நிலைகளை, சாத்தியமற்றதாக இருக்கிற காரியங்களை இந்த நேரத்திலே நாங்கள் தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம். அவருடைய ஆவியானவரால் நாங்கள் நிரப்பப்படுகிற பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே காரியங்கள் அசைக்கப்படுகிறது. எங்களுடைய வாழ்க்கையிலே காரியங்கள் ஆண்டவர் மாற்ற போகிறார். இந்த நாளிலே, இந்த நேரத்திலே நாங்கள் மறுபடியுமாய் அந்த பாடல் வரிகளை பாடுவோம். நாங்கள் ஆவியானவரை எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலைகளுக்குள்ளேயும் நாங்கள் அந்த ஆவியானவரை எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நேரத்திலே நாங்கள் அழைப்போம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சுகமாய் ஆண்டவர் எங்களோடு இந்த நேரத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறார். அவர் எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலைகளையும் மாற்ற அவர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துகின்ற தேவனாக இருக்கிறார். இந்த நேரத்திலே நீங்கள் இருக்கிற இடங்களிலே உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், உங்களுடைய கடினமான காரியங்களை இந்த நேரத்திலே, எதிர்பார்ப்பு இல்லாத காரியங்கள், நம்பிக்கையற்ற காரியங்களை இந்த நேரத்திலே நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்புக்கொடுங்கள். அந்த காரியங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், அந்த காரியங்கள் எப்படி உலர்ந்து போயிருந்தாலும், அந்த காரியங்களுக்கு மறுபடியுமாய் ஜீவனை கொடுக்க நம்முடைய தேவன் இந்த நேரத்திலே உயிரோடு இருக்கிறார். அவருடைய வல்லமை, அந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே இந்த நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கைகளை நிரப்பும்படியாக நாங்கள் இருக்கிற இடத்திலே ஆண்டவருடைய வல்லமையை நாங்கள் கேட்போமாக. ஆண்டவருடைய வழி நடத்தல் வரும் பொழுது, ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவருடைய அசை
இறைவாடுதல் வரும் பொழுது அந்த இடங்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயமான காரியங்கள், அற்புதங்கள் நடக்க போகிறது. ஆண்டவரால் முடியாத காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒன்றுமே இல்லை. இந்த நேரத்திலே நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொருத்தனைகளை, அந்த பொருத்தனைகளை நீங்கள் இருக்கிற இடங்களிலே இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே ஆண்டவருடைய வார்த்தை இந்த நேரத்திலே நீங்கள் பேசுங்கள். ஆண்டவருடைய வசனத்தை நீங்கள் அறிக்கையிடும் பொழுது ஆண்டவர் அந்த சூழ்நிலைகளில் இருந்து மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார். உயிரற்ற காரியங்களுக்கு மறுபடியுமாய் ஆண்டவர் ஜீவனை கொடுக்க போகிறார். தடைப்பட்டிருக்கிற காரியங்களை ஆண்டவர் நீக்கி புதிய வாசல்களை எங்களுக்காக திறந்து கொடுக்க போகிறார். இந்த நேரத்திலே நாங்கள் இருக்கிற இடங்களிலே எங்களுடைய வாழ்க்கைகளை நாங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து சொல்லுவோம். அவரை நாங்கள் முழு மனதோடு அவரை இந்த நேரத்திலே நாங்கள் ஆராதிப்போம். எங்களுடைய வாழ்க்கைகளை அவருடைய கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்த, எங்களை உயர்த்த, எங்களுடைய வாழ்க்கைகளை பலனடைய செய்ய அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நேரத்திலே எங்களோடு யாராவது ஆண்டவரை அறியாத புதிய நபர் யாராவது இந்த இடத்திலே நீங்கள் இருப்பீர்களானால், இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக இன்னமும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால், இந்த நேரத்திலே உங்களுடைய வாழ்க்கைக்கு நம்பிக்கை கொடுக்கிற, உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்கிற ஆண்டவர் இந்த நேரத்திலே உங்களுக்காக இருக்கிறார். இந்த நேரத்திலே நீங்கள் இருக்கிற இடங்களிலே உங்களுடைய வாய்களை திறந்து நீங்கள் ஒரு சிறிய ஜெபத்தை செய்யும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவரே, என்னுடைய உள்ளத்திலே நீங்கள் வந்து என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை நீங்கள் மாற்றும்படியாக, அவர் எங்களுடைய வாழ்க்கைகளை ஆளுகை செய்யும்படியாக இந்த நேரத்திலே நீங்கள் ஒப்புக்கொடுங்கள். உங்களுக்காக ஸ்க்ரீன்லே ஒரு லிங்க் ஒன்று ஷேர் பண்ணப்படும். அந்த லிங்கை நீங்கள் தயவாக நிரப்பும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுது உங்களுக்கு தேவையான ஆவிக்குரிய வழிநடத்தலை கொடுக்க எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த நேரத்திலே ஆண்டவருடைய வார்த்தை கூடாக எங்களை பலப்படுத்த, ஆண்டவர் எங்களை புதுப்பிக்க, எங்களை ஜீவனோடு எழுப்ப ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார். இந்த நேரத்திலே நாங்கள் கண்களை மூடி நாங்கள் இருக்கிற இடங்களிலே எங்களுடைய வாழ்க்கைகளை மறுபடியுமாய் நாங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து சொல்லுவோம். என்னுடைய வாழ்க்கையிலே உலர்ந்து போன காரியங்களை மறுபடியுமாய் நீங்கள் உயிர் பெற செய்யும்படியாக, நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்பற்ற காரியங்களுக்கு மறுபடியுமாய் தேவன் ஜீவனை கொடுக்கும்படியாக நாங்கள் இருக்கிற இடங்களிலே நாங்கள் மறுபடியுமாய் எங்களுடைய வாழ்க்கைகளை அந்த ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து சொல்லுவோம். அந்த ஆண்டவருடைய ஆவியானவருடைய வல்லமையினால் எங்களை நிரப்பும்படியாக, அனுதினமும் எங்களுடைய வாழ்க்கைகள் ஆண்டவருடைய வார்த்தையினாலே நிரப்பும்படியாக, எங்களுடைய சூழ்நிலைகள் மாற்றும்படியாக இந்த நேரத்திலே நாங்கள் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா. நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. அப்பா, உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, அப்பா, இம்மட்டும் நீங்கள் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தி வந்த ஆண்டவர் சுவாமி, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, உங்களுடைய சமூகத்திலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உங்களுடைய கரங்களுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அவர்களுடைய வாழ்க்கைகளை நீங்கள் காண்கிற தேவன் சுவாமி, அவர்கள் போய் நடந்து கொண்டிருக்கிற பாதைகள் கர்த்தாவே, அவர்கள் முகம் கொடுக்கிற காரியங்கள் எப்படிப்பட்டதாக உலர்ந்த காரியங்களாக இருந்தாலும் ஆண்டவரே, அந்த காரியங்களுக்கு மறுபடியுமாய் ஜீவனை கொடுக்க நீங்கள் ஜீவனோடு இருக்கிறீர்கள் ஆண்டவரே. இந்த நேரத்திலே விசேஷ விதமாய் அப்பா, நாங்கள் உங்களுடைய வார்த்தையிலே நாங்கள் கேட்ட வண்ணமாக ஆண்டவரே, நீங்கள் எங்களோடு கூட இருக்கிறீர்கள் என்பதை சுவாமி எப்பொழுதும் நாங்கள் அந்த வெளிப்படுத்தலை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உறுதியாக பற்றி கொண்டவர்களாக ஜீவிக்க அப்பா, உங்களுடைய பிள்ளைகள் யாவருக்கும் நீங்கள் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். அதே போல் அவர்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய வார்த்தை நீங்கள் கொடுத்த பொருத்தனைகளை அறிக்கையிட்டு ஜீவிக்க ஒவ்வொருவருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்கள் கர்த்தாவே. அவர்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் மாற்றுங்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்போடு இருக்கிற காரியங்களை நீங்கள் உங்களுடைய சித்தத்தின்படி நிறைவு செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, உங்களுடைய பிள்ளைகளை இந்த வாரத்திலே நீங்கள் நிறைவாக ஆசீர்வதியுங்கள்.
அவர்களுடைய தேவைகள் யாவற்றையும் நீங்கள் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அவர்கள் இருக்கிற சூழ்நிலைகளிலே அவர்களை நீங்கள் பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. நாங்கள் யாவரும் சேர்ந்து சொல்லுவோமாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. இந்த நேரத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்று தொடக்கம் எப்பொழுதும் சதா காலமும் உங்கள் யாவரோடும் கூட இருப்பதாக. God bless you loving family. அடுத்த வாரம் நாங்கள் சந்திப்போம் மறுபடியுமாய்.